என்ன 2 மணி சங்க இவ்வளோ சீக்கிரம் ஊதிட்டானுங்க? நான் தாங்க ஏன் போட்டேன். நம்ம எல்லாருக்குமே சாப்பிட்டு முடிச்சோடனே ஏப்பம் வர்றது யூஸ்வல். பட் இந்த ஏப்பத்துக்கு முக்கியமான காரணம் நம்ம எத்தோட கிராவிட்டின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இப்போ நம்ம ஒரு ஃபுட்டை சாப்பிட்டா அது நம்ம வயிற்றுல டைஜஷன் அப்போ சாலிட் லிக்விட் கேஸ்னு 3 ஸ்டேட்ல இருக்கும். இந்த சாலிட் அண்ட் லிக்விட் ஸ்டேட்ல இருக்க ஃபுட் கிராவிட்டினால அது நம்ம வயிற்றுக்குள்ளேயே தான் இருக்கும். பட் அந்த கேஸ் லேயர் நம்ம வயிற்றுல இருந்து எஸ்கேப் ஆக தான் ட்ரை பண்ணும். ஏன்னா கிராவிட்டி எப்பவுமே கேஸை புல் பண்ணாது. ஸோ அதனால ஏப்பம் விடும்போது கேஸ் மட்டும் நம்ம வாய் வழியா வெளில வந்துடும். பட் இதுவே கிராவிட்டியே இல்லாத ஸ்பேஸ்ல நம்ம ஏப்பம் விட ட்ரை பண்ணா சாலிட் லிக்விட் கேஸ் இந்த 3 லேயரையும் எந்த ஒரு ஃபோர்ஸும் கீழே புல் பண்ணாது. அதனால நம்ம ஸ்பேஸ்ல ஏப்பம் விட்டா இந்த 3 ஸ்டேட்ல இருக்க ஃபுட்டும் வெளில வந்துடும். ஸோ ஸ்பேஸ்ல ஏப்பம் விட்டா ஏப்பம் வராது, வாந்தி தான் வரும்.